ஓம் சிவாய நம வாழ்க வளமுடன் சித்தர் தமிழ் சேனல் உள்ள அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் பணிவான வணக்கம் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்திலிருந்து தங்கராஸ் பேசுகிறோம் இன்று நாம் பார்க்கக்கூடிய பதிவு அதீத சக்தி வாய்ந்த பழமையான முருகனுடைய சக்கரங்களும் மந்திரங்களும் பூசை முறைகளும் தெரிந்து கொள்வோம் இந்த சக்கரத்தை வைத்து சகல துவசத்தையும் சகல பாவங்களையும் சகல சாப்பங்களையும் நீக்க வலுமையுடைய சக்கரங்களை பார்ப்போம் இப்பொழுது நீங்கள் பார்த்துட்டுருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான நமது முன்னோர்கள் வழங்கிய எனக்கு வழங்கிய முருகனுடைய அற்புதமான ஒரு சக்கரங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க இந்த சக்கரத்தின் மூலமாக இதில் உள்ள மூல மந்திரம் மூலமாக சகல தோஷம் சகல பாவம் சகல ஷாபத்தையும் விளக்கக்கூடிய ஆற்றல் உடைய சக்கரங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த சக்கரத்தை முதலில் நாம் மனதில் உள்வாங்க வேண்டும் எப்பொழுதும் உள்ளே இருக்கக்கூடிய மந்திரத்தை நாம் வந்து மறக்காத அளவுக்கு அந்த பேச்சு மந்திரங்கள் எந்த இடத்துல அமைத்து உள்ளார்களோ அதை நாம் தெல்ல தெளிவாக நாம் மனப்பாடம் செய்து வைத்து கொள்ள வேண்டும் முதலில் ஆரம்பத்தில் உள்ளவர்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கள் இதை திரும்ப திரும்ப ஒரு நோட்டில் எழுதி எழுதி பார்க்கும்போது உங்கள் மனசில் வந்து கண்டிப்பாக மறக்காத அளவுக்கு உட்கார்ந்து விடும் மந்திரத்தை பார்ப்போம் ஓம் சரகணபா ஐயும் கிளியும் ஷவ்வும் அவ்வும் கரி ஓம் நம சிவய சகல தோஷம் சகல பாவம் சகல சாபம் நிவர்த்தி ஆயினம் சிவா இந்த மந்திரங்கள் தான் மந்திரம் சில குருமார்கள் ஒவ்வொரு சக்கரத்திற்கும் முருகனுடைய மூல மந்திரங்கள் கொஞ்சம் மாற்றமாக தான் இருக்கும் நீங்கள் ஒரு குருமார்கிட்ட வாங்கிட்டு இவர் மூல மந்திரம் வேறு மாதிரி இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம் இது வந்து குருமார்கள் மகான்கள் அவரவர்களுக்கு கிடைத்த விஷயங்களே பகிர்ந்து கொள்கிறார்கள் இந்த சக்கரத்தை சகல தோஷங்களும் சர்வ கிரகங்களின் தோஷமும் விலகும் கருப்பந்தரிக்கும் வழக்குகள் வெல்லலாம் நாம் நினைத்த நியாயமான காரியங்கள் பழிக்கும் ஆனால் இது அரசு வேலையில் செய்து முடிக்குவோம் அரசு வேலை என்பது நட்சத்திர அடிப்படையில் பஞ்சபட்சியில் வரக்கூடிய வல்லூர் ஆந்தை காக்கம் கோழி மயில் இது போன்றது வரும் இது நீங்கள் பஞ்ச பச்சை தெரிஞ்சவரிடம் ஜோதிட இடமும் உங்களுடைய பச்சை எது என்று தெரிந்து கொள்ளலாம் இந்த சக்கரத்தை சுத்தமான செம்பு அல்லது வெள்ளியில் வரைந்து கொள்ளலாம் உங்களுக்கு பஞ்சலோக தகுடு கிடைத்தாலும் இதை நாம் ஆறு காரில் எழுந்தி விண்ணில்லாமல் கோசு செய்து கொள்ளலாம் பூசை முறை தொடர்ந்து காலை மாலை ஐம்பத்தி நாலு நாளைக்கு காலையில் ஆயிரத்தி எட்டு உருவம் மாலையில் ஆயிரத்தி எட்டு முறை ஜபம் செய்து வர வேண்டும் இப்படி செய்யும் பொழுது உங்கள் உடல் மன மனது பக்குவம் அடையும் உங்களுக்கு அந்த தெய்வ கடாசம் முருகனுடைய அருள் பூர்ணமாக கிடைக்கும் கல்வியில் மேன்மையை பெறும் குழந்தைங்களுடைய பாலகிரக தோஷம் விலகும் திருமண தடை ஆண் பெண் இருவருக்கும் தடைகள் நீங்கும் குடும்ப ஒற்றுமை பெறும் பல நல்ல காரியங்கள் நடக்கும் இதுக்கு பால் பழம் தேன் தினை மாவு தேங்காய் பழம் தாம்பழம் பத்தி சாம்பிராணி தூபம் மல்லிகைப்பூ அரளிப்பூ அலங்காரம் செய்து பழனி முருகனுக்கு விரதம் இருந்து ஜபம் செய்தால் இன்னும் மேலும் நன்மை எந்த ஒரு துக்க நிகழ்ச்சிக்கும் கலந்து கொள்ளக்கூடாது தீட்டு ஆகாது யாரிடம் சண்டைக்கு போகக்கூடாது நினைவில் முருகனை மனதில் நிறுத்த வேண்டும் முருகனை தவிர்த்து வேறு எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது முடிந்த அளவு நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் முடியாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அன்னதானம் செய்வது மிக சிறப்பு அனைவரிடம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் எக்காரத்து கொண்டு யாரிடமும் வீண் விவாதம் சச்சுவர்கள் போகக்கூடாது இப்படி போகும் பொழுது நம்மளுடைய எனர்ஜிகள் நம்மளுடைய பவர்கள் குறையும் யாருக்கும் சாப்பம் வைப்பதோ கோம திட்டுவதோ கோமம் நடந்துவதோ இருக்கக்கூடாது இந்த பூசை முறைகளை முறையாக செய்து வெற்றியடை வேண்டும் மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தையும் குருவையும் வணங்கி கணபதியும் மும்மூர்த்திகளும் வணங்குங்கள் சரஸ்வதி மகாலட்சுமி சக்தி சப்தமாதா அஷ்டத்துக்கு பாடல்கள் நவகோள்கள் இவைகளெல்லாம் ஒரு முறை மனதார வேண்டிக்கொண்டு கொண்டு பூசியில் தொடங்கினால் நன்மைகள் நடக்கும் ஆமா நண்பர்களே இது ஒரு அற்புதமான சக்கரம் சக்தி வாய்ந்த சக்கரம் எங்களுக்கு எங்க குருமார்கள் கொடுத்த சக்கரங்களை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் தேவைப்படுறவங்க இதை எடுத்து நீங்க பயன்படுத்தி வெற்றிடலாம் எங்களுடைய பூர்ணமான ஆசிர்வாதம் தருகிறோம் இது நாங்கள் சென்று கொண்டு தான் இருக்கிறோம் நல்ல பலன்கள் தந்து கொண்டு இருக்கிறது நீங்களும் விருப்பப்படுறவங்க ஒரு முயற்சியாக முருகனுடைய அருள் வேண்டும் என்று செய்யுங்கள் வாழ்க வளமுடன் ஓம் சிவாய நம